ஒரு மில்கிங் மிஷினை எப்படி பார்த்து வாங்கணும்னு தெரியலையா? ஃபர்ஸ்ட் 3 விஷயத்த செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், பல்சேட்டர். பல்சேட்டர் எஸ்எஸ்ல இருக்கான்னு பாருங்க. வாட்டர் ப்ரூஃபாவும் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கு அடுத்தது லைனர், டீத் கப். இது ரொம்ப குவாலிட்டியா இருக்கணும். அப்பதான் மாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. தேர்ட் ஒன், கொடுத்திருக்க மோட்டார் அலுமினியம் காயிலா இல்ல காப்பர் காயிலான்னு கண்டிப்பா செக் பண்ணும். இந்த 3 விஷயம் தானா அப்படின்னா இல்லவே இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் நம்ம டீம் தருவாங்க.